ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கமகமான கஷாயம் ரெடி ஆகிட்டுருக்கு. சளி இருமல், அது இந்த மழை காலத்தில் வர சளி இருமலுக்கு உண்டான பெஸ்ட்டு இம்யூனிட்டி ட்ரிங்க்கு. இதில் என்னென்ன போட்டிருக்கோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வேப்பங்குழுந்து, கற்பூரவள்ளி, வெத்தலை, அதாவது கம்மார் வெத்தலை, மிளகு, ஜீரகம், ஒரு குட்டி பல் பூண்டு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு 100 ml வாட்டரில் கொதிக்க வச்சு அதை 50 ml to 25 ml கொதிக்க வச்சு அழகாக நம்ம குடித்தோன்னா இதை விட ஒரு பெஸ்ட்டு இம்யூனிட்டி ட்ரிங்க்கு வேறு இல்லைங்க. ட்ரை பண்ணுங்கள். அந்த கொதிக்கிற வாசனையிலேயே அவ்வளோ அந்த மெடிசனோட அந்த ஸ்மெல்லில் அந்த இது வருது, கசப்பு தெரியுது எனக்கு. ஸோ ஒரு நல்ல இம்யூனிட்டி ட்ரிங்க்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே இம்யூனிட்டி ட்ரிங்க் குடிக்கலாம்.